Drop it. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இமான் வியூஸ். நீங்கள் ஏற்கனவே வந்து ஷார்ட் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இதை பற்றி நான் போட்டிருந்திருப்பேன். இது எங்கள் சித்தா தான் இருந்தாங்க. அது வேறு யாரும் இல்லை, எங்கள் சித்தப்பா தான். ஊர்லேருந்து வந்திருந்தாங்க அவங்க. எனக்கு வரும்போது வாட்ச் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. பாக்ஸே சூப்பராக இருக்குது. அதுக்காகவே இந்த வாட்சை நம்ம வாங்கலாம்ல இருக்குது. பாருங்கள் வாட்ச் எப்படி இருக்குண்டு. வாட்சு கம்பெனி பேர் வந்து உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, கரண். ஆமாம், நல்லா இருக்கு வாட்சி. நல்லா சிம்பிளாக இருக்குது, வெயிட்டும் கிடையாது அவ்வளோவா. நீங்கள் பாருங்கள், நல்லா சிம்பிளாக இருக்குது. பிளாக் கலரில், பிளாக் லைட் ப்ளூ மாதிரி ஏதோ ஒரு கலர் இருக்குது. எனக்கே ஒழுங்காக தெரியல வீடியோ எடுக்கிறதுனால. ஓடிக்கிட்டு தான் இருக்குது அப்போலேருந்து. நான் ஒரு தடவை ஓப்பன் பண்ணி பார்த்தா அவ்வளோதான். பாக்ஸும் நல்லா இருக்குது. நல்லா பாக்ஸே பில்டு பண்ணியிருக்காங்க, சூப்பராக பில்டு பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபாரின்லேருந்து வந்தது, சவுதி. நல்லா இருக்கு வாட்சி. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்னும் நிறைய வீடியோலாம் இருக்குது, பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் அழுத்தி விட்ருங்க. கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.